ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு வீட்டு தோட்டம் vlogs. இன்றைக்கி நம்ம வீட்டு தோட்டம் vlogsல என்ன பார்க்க போகிறோம்னா, இன்றைக்கி ஒரு அறுவடை வீடியோ தாங்க பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் வீட்டு தோட்டம் vlogs சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் பெல் பட்டன் இருக்கும், அதை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் வீடியோ போடணும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் காட்டும். நீங்கள் மிஸ் பண்ணாமல் என்னுடைய வீடியோக்களை பார்க்கலாம். இன்றைக்கி நம்ம வீட்டு தோட்டத்தில் பார்த்திங்கன்னா ஒரு சில காய்கறிகள் அறுவடைக்கு தயாராக இருக்குது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா ஒரு சில பூக்கள் வந்து பூத்துருக்கு. அது எல்லாமே இந்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த செடி பார்த்திங்கன்னா நாட்டு பன்னீர் ரோஸுங்க. அது இன்றைக்கி பார்த்திங்கன்னா நேற்றே ஒரு பூ பூத்துருந்துச்சு. இது வந்து ஒரு நாள் தான் வந்து செடியில் அப்படியே இருக்குது. அப்புறம் பார்த்திங்கன்னா கீழே விழுந்துருது. இன்றைக்கி ஒரு பூ பூத்துருக்கு. பக்கத்துலேயே பார்த்திங்கன்னா சிவப்பு தண்டுக்கீரை விதை வந்து விழுந்து அதுவே தானாக முளைச்சிருக்குது. அதுவுமே பார்த்திங்கன்னா நல்லா முளைச்சி வந்திருக்கு. இது பார்த்திங்கன்னா சங்குப்பூ. அது பக்கத்துலேயே பார்த்திங்கன்னா கோழிக்கொண்ட செடி, அது மேலேயே நல்லா படர்ந்து வந்துருச்சு. இது பார்த்திங்கன்னா நான் விதை போட்டு கொண்டு வந்தது தான். அதில் பார்த்திங்கன்னா இது வந்து ஒத்த அடுக்கு சங்குப்பூங்க. நல்லா வந்து இப்போ தான் படர்ந்து வந்து பூக்கள் வந்து பூக்க ஆரம்பிச்சிருக்கு. இது வந்து அந்த செடி மேலேயே வந்து கோழிக்கொண்ட செடி மேலேயே நல்லா படர்ந்து வந்திருக்கு. நல்ல ஒரு நீல நிறத்தில் திக்காக இருக்குது பாருங்கள். பூக்கள் பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்குது. இதுக்கு பக்கத்துலேயே பார்த்திங்கன்னா நித்திய கல்யாணி. இது பார்த்திங்கன்னா ஒயிட் கலர் பூ, நடுவில் பார்த்திங்கன்னா ரெட் கலர், பார்க்குறக்கே ரொம்ப அழகாக இருக்குது. இது ஒரே ஒரு கோல் தான் வச்சு அதுலேயே பார்த்திங்கன்னா நல்லா பூக்கள் வந்து பூத்துருக்கு. இதுக்கு பக்கத்துலேயே பார்த்திங்கன்னா ஒரே ஒரு முள்ளங்கி வந்து அறுவடைக்கு தயாராக இருக்குது. அதையும் அறுவடை பண்ணிக்கலாம். இது பார்த்திங்கன்னா நான் வீட்டு தோட்டத்தில் எடுத்த விதை தான். கிழங்கு பார்த்திங்கன்னா கொஞ்சம் சிறுசாக தான் இருக்குது. இன்றைக்கி ஒரே ஒரு கிழங்கு தான் வந்து அறுவடைக்கு தயாராக இருந்தது. அதையும் பார்த்திங்கன்னா அறுவடை பண்ணிட்டேன். அதுலேயே பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா பாவக்காய் வந்து ஒரு சில காய்கள் வந்து பழுத்து போயிருச்சு, கொஞ்சம் வெம்பியும் போயிருச்சு. பிஞ்சிலேயே பார்த்திங்கன்னா பழுத்திருக்கு பாருங்கள். அதனால பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஓரளவுக்கு இருக்கிறதெல்லாம் வந்து இன்றைக்கி இப்போ எடுக்க போகிறேன். இதுலேயும் பார்த்திங்கன்னா பொறிவண்டு வந்து விழுந்திருக்கு, போலி பொறிவண்டு. அதனால செடியை பார்த்திங்கன்னா கொஞ்சம் டேமேஜ் ஆயிருச்சு. இப்போ ஒரு சில காய்கள் அறுவடைக்கு தயாராக இருக்குது. இது பக்கத்துலேயே பார்த்திங்கன்னா ஜாதி மல்லி, அதுவும் பார்த்திங்கன்னா நிறைய பூத்து கொழுங்கிட்டே இருக்குது. கீழே பார்த்திங்கன்னா தெரியும், நிறைய வந்து பூத்து கொட்டியிருக்கு. இன்றைக்கி பாவக்காய் பார்த்திங்கன்னா ஒரு 5-6 பாவக்காய் இருக்குது. அதையுமே வந்து அறுவடை பண்ணிக்கலாம். காய்கள் பார்த்திங்கன்னா ரொம்ப சிறுசாக இருக்குது. இதில் அறுவடை வந்து நிறையாவே எடுத்துட்டோம். கடைசியாக பார்த்திங்கன்னா காய்கள் வந்து ரொம்ப சிறுசாயிருச்சு. இன்றைக்கி இந்த செடியிலேயே பார்த்திங்கன்னா ஒரு 4 காய் இருக்குது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா இந்த பாவக்காயிலையும் பார்த்திங்கன்னா புழுக்கள் வர ஆரம்பிச்சிருச்சு. அந்த பொறிவண்டு வந்தங்காட்டி செடியே பார்த்திங்கன்னா கொஞ்சம் ரொம்பவே காய்களுமே பார்த்திங்கன்னா ரொம்ப சிறுசாகவும் இருக்குது. அதே சமயத்தில் நோய் தாக்குதல் வந்து அதிகமாகவும் இருக்குது. இந்த காயெல்லாம் பார்த்திங்கன்னா தெரியும் எவ்வளோ கோணையாக இருக்குதுன்னு பாருங்கள். இந்த செடியில் பார்த்திங்கன்னா ஒரு 5 காய் இருந்தது. அதையும் அறுவடை பண்ணியாச்சு. இன்னும் பார்த்திங்கன்னா ஒரு 2 செடி இருக்குது. அதில் இருக்கிற காய்களும் அறுவடை பண்ணிக்கலாம். இது பக்கத்துலேயே பார்த்திங்கன்னா மக்காச்சோளம் வந்து நம்ம ஆடிப்பட்டத்துக்காக நெட்டினது இப்போ பார்த்திங்கன்னா எல்லா அறுவடைக்கு வந்துருச்சு. சோளத்தில் மக்காச்சோளத்தில் பார்த்திங்கன்னா கருதுகள் வந்து நல்லா முத்தி இருக்குது. அதை பார்த்திங்கன்னா எறும்புகள் வந்து நிறைய கடிச்சிருக்கு. அதே சமயத்தில் மயில், அணில் எல்லாம் கொத்திருக்கு. இதில் பார்த்திங்கன்னா தெரியும், இதில் கருது பார்த்திங்கன்னா நல்லா முத்திருச்சு. இது வந்து நம்ம இனி அறுவடை பண்ணிடலாம். இது அப்படியே பார்த்திங்கன்னா இட்லி பாத்திரத்தில் தண்ணி விட்டு உப்பு போட்டு வேக வச்சு அப்படின்னா நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இன்றைக்கி பார்த்திங்கன்னா ஒரு 6-7 கருது வந்து இந்த இடத்துல அறுவடைக்கு தயாராக இருக்குது. இப்போ இந்த ஒரு செடியில் பார்த்திங்கன்னா ஒரே ஒரு கருது மட்டும்தான் வரும். மீறினா பார்த்திங்கன்னா ஒரு செடியில் 2 கருது வரும். அந்த இன்னொரு கருது வர்றது பார்த்திங்கன்னா பேபி கார்ன் மாதிரி சிறுசாக தான் இருக்கும். அதில் வந்து ரொம்ப பெருசாகாது. ஒரே ஒரு கருது மட்டும்தான் பார்த்திங்கன்னா பெருசாக வரும். இந்த கருதுகள் பார்த்திங்கன்னா எல்லாம் அறுவடை பண்ணிவிட்டு இந்த தட்டெல்லாம் வந்து நம்ம மாட்டுக்கு போட்டுட்டோம் அப்படின்னா அது நல்லா சாப்பிட்டுக்கும். அதே சமயத்தில் இந்த இடத்துல பார்த்திங்கன்னா வேறு வந்து நம்ம பயிர் செய்யணும். அதனால் பார்த்திங்கன்னா நம்ம மக்கிய மாட்டுச்சாணம் போட்டு ஒரு 15 நாள் மண்ணோட மண்ணாக வந்து மக்கிற மாதிரி நல்லா மக்கிற வரைக்கும் நல்லா வந்து மண்ணோட மண்ணாக கிளறி விட்டு அடுத்த பயிர் செய்கிற வரைக்கும் கொஞ்சம் வெயிட் பண்ணணும். ஒரு 15 நாளாவது வெயிட் பண்ணணும். கிட்டத்தட்ட ஒரு மாதம் வெயிட் பண்ணால் கூட நல்லாயிருக்கும். குறைஞ்சது ஒரு 15 நாள் வந்து வெயிட் பண்ணி அதுக்கப்புறமா அடுத்த நம்ம வந்து செடிகள் வச்சோம் அப்படின்னா அந்த மண்ணோட வளம் வந்து அதிகரிக்கும். அதே சமயத்தில் பார்த்திங்கன்னா வைக்கிற செடிகள் வந்து கொஞ்சம் நல்லா வரும். நம்ம வந்து எப்பவுமே மண் வந்து கொஞ்சம் ஆற விடணும். ஒரு பயிர் வந்து செஞ்சோம் அப்படின்னா அடுத்த பயிருக்கு செய்கிற இடைவெளி வந்து கொஞ்சம் அதிகமாக இருக்கணும். மண் வந்து ஆற விடணும். வீட்டு தோட்டமாக இருந்தாலும் சரி, மாடி தோட்டமாக இருந்தாலும் சரி, மண்ணை ரெடி பண்ண உடனே வந்து செடிகள் வந்து வைக்கக்கூடாதுங்க. அறுவடை பார்த்திங்கன்னா செடி அவரை இன்றைக்கி 1-2 காய்கள் இருக்குது. அதையும் அறுவடை பண்ணிக்கலாம். மழைனால பார்த்திங்கன்னா நம்மளுக்கு அறுவடை வந்து ரொம்ப கம்மியாகவே இருக்குது. இனி வந்து நம்ம கொஞ்சம் செடிகள் வந்து நம்ம புதுசாக நெட்டணும் அப்படின்னா இந்த செடிகள் வந்து எல்லாம் காய்ச்சி முடியும் போது நம்ம இனி போடக்கூடிய செடிகள்லேருந்து நம்ம வந்து அறுவடை எடுத்துக்கலாம். அதனால் வந்து நம்ம இன்னும் பார்த்திங்கன்னா ஒரு 10-15 செடி நெட்டணும் அப்படின்னா தொடர்ந்து அறுவடை எடுத்துகிட்டே இருக்கலாம். இன்றைக்கி ஒரு 100 கிராம் அளவுக்கு தான் இருக்குங்க செடி அவரை. அதில் பார்த்திங்கன்னா எல்லாம் அறுவடை பண்ணியாச்சு.
இன்றைக்கி காய்கறிகளே பார்த்திங்கன்னா கொஞ்சமாக தான் இருக்குது அறுவடைக்கு. அடுத்த அறுவடை பார்த்திங்கன்னா பாவக்காய். இங்கே 2 செடியில் பார்த்திங்கன்னா ஒரு 2 3 காய் இருக்குது. போன டைம் பார்த்திங்கன்னா இதெல்லாம் பிஞ்சாக இருந்தது. அது எல்லாமே பார்த்திங்கன்னா இப்போ முத்திருச்சு. அதையுமே பார்த்திங்கன்னா அறுவடை பண்ணிக்கலாம். இந்த செடியில் பார்த்திங்கன்னா காய் பார்த்திங்கன்னா சிறுசாக தான் இருக்குது. ஆனால் கலர் பார்த்திங்கன்னா ரொம்ப டார்க்காக இருக்குது. உங்களுக்கு பார்த்தாலே தெரியும், ரொம்ப டார்க்காக இருக்குது. அதே பார்த்திங்கன்னா காயும் பார்த்திங்கன்னா சிறுசாக தான் இருக்குது. இது ஒரு வெரைட்டி. ஆனால் இது பார்த்திங்கன்னா சீக்கிரமாக பழுக்கிறது இல்லை, கொஞ்சம் நல்லா பெருசாகுது. இந்த செடியில் பார்த்திங்கன்னா ஒரு 3 காய் இருந்தது, அதையும் அறுவடை பண்ணியாச்சு. இன்றைக்கி தக்காளி பார்த்திங்கன்னா தக்காளி அறுவடைக்கு ஒன்றுமே இல்லைங்க. நிறைய வந்து எல்லா மண்ணில் பார்த்திங்கன்னா அழுகி போயிருச்சு மழையினால். அடுத்த அறுவடை பார்த்திங்கன்னா கத்திரிக்காய் பார்த்திங்கன்னா இன்றைக்கி ஒரு 4-5 காய் இருக்குது. இந்த செடியிலையும் பார்த்திங்கன்னா புழுக்கள் வர ஆரம்பிச்சிருச்சு. நான் அப்பவும் பார்த்துட்டே இருக்கேன். எப்படி இருந்தாலும் பார்த்திங்கன்னா கத்திரிக்காய் செடி பொறுத்த வரைக்கும் புழு இல்லாத செடியே கிடையாதுன்னு நினைக்கிறேன். இதுலேயும் பார்த்திங்கன்னா ஒரு 2-3 நாளாக நான் வந்து நல்லா கவனிக்காதனால பார்த்திங்கன்னா இலையில பார்த்திங்கன்னா நல்லா ஓட்டை போட்டிருக்கு. இன்றைக்கி இந்த ராம கத்திரிக்காய் பார்த்திங்கன்னா ஒரு 1/4 கிலோ அளவுக்கு இருந்துச்சு. அந்த காய்களும் பார்த்திங்கன்னா எல்லாமே அறுவடை பண்ணியாச்சு. இன்னும் பார்த்திங்கன்னா பிஞ்சுகள் தான் நிறைய இருக்குது. இன்றைக்கான அறுவடையில் பார்த்திங்கன்னா கம்மியாக தான் இருக்குது காய்கள். அடுத்தது பார்த்திங்கன்னா சின்ன வெங்காயம் தான் அறுவடை பண்ணியிருக்கேங்க. அந்த அறுவடை பண்ணினது பார்த்திங்கன்னா எடுக்கல. இந்த பில்லுக்குள்ளே தான் பார்த்திங்கன்னா இந்த வெங்காயம் ஃபுல்லாக இருந்தது. வீட்டு தோட்டத்தில் பார்த்திங்கன்னா நிறைய களைப்பில்கள் வந்து சமாளிக்கவே முடியல. இந்த சின்ன வெங்காயத்துக்கு மேலே பார்த்திங்கன்னா இந்த பில்லு தான் வந்து அதிகமாக இருந்தது. கடைசி இப்போ அறுவடை பண்ணும்போது பார்த்திங்கன்னா அதில் வெங்காயத்தாலே பார்த்திங்கன்னா இல்லை, மழையும் பெஞ்சிட்டே இருக்குங்காட்டி அறுவடையை வந்து தள்ளி போயிட்டே இருந்தது. இப்போ பார்த்திங்கன்னா 1-2 இதில் பார்த்திங்கன்னா இந்த செடியிலெல்லாம் இந்த காயிலெல்லாம் பார்த்திங்கன்னா தாளே இல்லை பாருங்கள், வெங்காயத்தாலே இல்லை. ஃபுல்லாக பார்த்திங்கன்னா மழை வந்து ரொம்ப அதிகமாக இருக்குங்காட்டி அந்த நாள் வந்து எடுக்கிற நாளும் வந்து அதிகமாகிடுச்சு. வெங்காயம் வந்து நல்லா ஊறிடுச்சு. நம்ம வந்து எடுக்க வேண்டிய சமயத்தில் எடுக்க முடியல. ரொம்ப மழை பெஞ்சிட்டே இருக்குங்காட்டி சரி அதோட எடுத்து போட்டால் வந்து காய வைக்கிறதுக்கும் வந்து வெயில் அடிக்கலை. அதனால் வந்து எடுக்கிறது வந்து ரொம்ப டிலே ஆகிட்டே இருந்தது. இப்போ பார்த்திங்கன்னா ஒரு 2 நாளாக வெயில் அடிக்குது. அதனால் சரி தோண்டிடலாம் அப்படின்னு சொல்லி எல்லாம் எடுத்து போட்டு அப்பவும் பார்த்திங்கன்னா ரொம்ப மண்ணாக இருக்குது ஈரத்தோட. அதனால் பார்த்திங்கன்னா காய போட்டிருக்கேன். பக்கத்துலேயே பார்த்திங்கன்னா இது வந்து எங்கள் தோட்டத்தில் போட்டிருந்தது பச்சை மிளகா. அது வந்து கொஞ்சம் எல்லாம் வீட்டுக்காக வந்து பழுக்க விட்டு நான் வந்து வேக வச்சு வெயிலில் பார்த்திங்கன்னா நல்லா காய வச்சுருக்கேன். நல்லா வந்து ஒரு 1 மணி 2 மணி வாக்கில் நல்லா வெயில் இருக்கும்போது ஒரு 4-5 நாளைக்கு வந்து காஞ்சுது அப்படின்னா வரமிளகா வந்து நம்மளுக்கு தயாராகிரும். இன்றைக்கி பார்த்திங்கன்னா என்னென்ன வீட்டு தோட்டத்தில் நம்ம அறுவடை பண்ணிக்கோங்கிறத பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா முள்ளங்கி ஒன்று அறுவடை பண்ணியிருக்கோம். அப்புறம் பார்த்திங்கன்னா மக்காச்சோளம் வந்து அறுவடை பண்ணியிருக்கோம். கத்திரிக்காய் அறுவடை பண்ணியிருக்கோம். அடுத்தது பார்த்திங்கன்னா செடியவரை கொஞ்சமாக அறுவடை பண்ணியிருக்கோம். அடுத்தது பாவக்காய் பார்த்திங்கன்னா அறுவடை பண்ணியிருக்கோம். இன்றைக்கி அறுவடை பார்த்திங்கன்னா ரொம்பவே கம்மியாக இருக்குது. இருந்தாலும் பார்த்திங்கன்னா இதெல்லாம் நம்ம வந்து அறுவடை பண்ணாமல் விட்டுட்டோம்னா வந்து ரொம்ப வீணாக போயிடும். அதனால் பார்த்திங்கன்னா இன்றைக்கி ஒரு சில காய்கள் இருந்தாலும் பரவாயில்லன்னு சொல்லி எல்லாமே அறுவடை பண்ணிட்டேன். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தது அப்படின்னா வீடு தோட்டம் விலாக்ஸ் சேனலை ஒரு லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னொரு அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். அது வரைக்கும் நன்றி.